हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। हरे कृष्णा माता जी। தேங்க்யூ மாதாஜி. ஹரே Okay, கிருஷ்ணா माताजी। மாதாஜி. हरे कृष्णा। மாதாஜி வந்துட்டாங்க. Okay. மாதாஜி ஹேமமாலினி மாதாஜி, ஜெய் ராதா மாதவா பாட தெரியுமா உங்களுக்கு? ஹேமமாலினி மாதாஜி நீங்களே பாடுறீங்களா? பாகியலட்சுமி மாதாஜி पाड़ माताजी। பாடுங்க. ஜெய் ராதா மாதவா பாடுங்க மாதாஜி. हरे कृष्णा। பாட்டு जय மாதாஜி. ஜெய ஜெய ராதா மாதவா. ராத மாதவ ஹரே குஞ்ச விஹாரி, ராத மாதவ ஹரே குஞ்ச விஹாரி, கோபி ஜன வல்லபா गिरिवरदारी, गिरिवरदारी, गोपी जन वल्लभा गिरिवरदारी, गिरिवरदारी, हरे राधा माधव जय कुंज विहारी. அக்கல்ல நீங்க பாடுங்க மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. जय राधा माधवा जय कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवरदारी, जय यशोदनंदन व्रज जन रंजन, यशोदनंदन व्रज जन रंजन, यमुना तीर वनजारी, यमुना तीर वनजारी, जय राधा माधवा जय कुंज बिहारी, हरे कृष्ण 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 हरे हरे हरे, जय जय राम राम हरे राम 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 हरे हरे हरे। हरे. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. வணக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. வணக்கம் हरे எல்லாருக்கும். कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த மாலைக்கார வகுப்புக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் அன்போட வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. புக் வாங்கி இருக்கிற மாதாஜி நானு. நீங்க சூப்பர் மாதாஜி. யாருக்கெல்லாம் இன்னும் புக் வரல? எனக்கு வரல மாதாஜி. நீங்க ஆர்டர் போட்டு இன்னும் வரலையா மாதாஜி? ஆமா மாதாஜி. மாதாஜி உபதேசாமிர்தம் தானே மாதாஜி? ஆமா, உபதேசாமிர்தம். கிருஷ்ணா புக்கு இருக்குது மாதாஜி. பக்தி ரசாமிர்தம் சிந்து இருக்குது மாதாஜி. இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து சுகமலர் மாதாஜியும் கோபால் பிரபுஜியும் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க மெசேஜ் பார்த்தேன் நம்மளோட குரூப்ல. L2 சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. மத்த யாரெல்லாம் இன்னும் வாங்காம இருக்கீங்க மாதாஜி? எனக்கு டவுன்லோட் பண்ணிட்டேன் மாதாஜி. அது எனக்கு எப்படி அனுப்பணும்னு தெரியல. முடிச்சுட்டேன், நான் சர்டிஃபிகேட்டையும் பார்த்துட்டேன். ஓ, சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்துருச்சு தானே, அது போதும். அது இல்லை மாதாஜி, அதில் டவுன்லோட் போட்டிருந்தது, அது போட்டு நான் பார்த்துட்டேன். பட் எப்படி குரூப்பில் அனுப்பணுங்கிறது எனக்கு அது தெரியல. அதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் நாளைக்கு. ஓகே ஓகே, பரவாயில்ல. நீங்க வாங்கிட்டீங்கல்ல, அது போதும். இன்னும் யாராச்சும் சர்டிஃபிகேட் வாங்காம இருக்கீங்கன்னா அவங்க மட்டும் அதை ட்ரை பண்ணி வாங்கிடுங்க. மற்றவங்க எல்லாம் வாங்கிட்டாங்களும் சந்தோஷம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் தத்சத். ஹேமமாலினி மாதாஜி டிஃப்ரெண்ட் ராகத்துல பாட்டீங்க, ரொம்ப அழகா இருந்தது, நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
இப்போ வந்து நம்ம வந்து உபதேசாமிர்தம் அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பதம் 1ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கறத ஷார்ட்டா ராசுக்கு ஃபர்ஸ்ட் என்ன படிச்சோம்? பேச்சின் தூண்டுதல், மாதாஜி, ம்? பேச்சின் தூண்டுதல், மனதின் தூண்டுதல், மனதின் தூண்டுதல், கோபத்தின் தூண்டுதல், ம். நாக்கு, வயிறு, பால் உறுப்பு தூண்டுதல் தானே. கோட்ல இருக்குது. பேசும் சக்தியை எப்படி கட்டுப்படுத்தணும், கிருஷ்ண கதை ஏன் கேட்கணும், ம். அப்புறம் வந்து உடைமைகளை தானம் பண்ணணும், அது எதுக்காக, புற தூய்மை அக தூய்மை இதெல்லாம் பத்தி படிச்சோம். அப்புறம் அவிரோத பிரீத்தி, விரோத யுக்த குரோதம், உடலின் தேவைகள், நாக்கு வயிறு பிறப்புறுப்பை எப்படி கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் பார்த்தோம் மாதாஜி ஃபர்ஸ்ட் இதுல. வெரி குட். அதாவது நம்ம வந்து 6 விதமான புலன்களை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் இதுல படிச்சோம். அதாவது வாக்கு, பேச்சு, அடுத்தது மனசு, அடுத்தது கோபம், அப்புறம் நாக்கு, வயிறு, பால் உறுப்பு. அதாவது ஒரே நேர்கோட்டில தான் இருக்குது நம்ம உடல்ல. அந்த நேர்கோட்டில் இருக்க அந்த 6 உறுப்புகளையும் எதுக்காக கண்ட்ரோல் பண்ணணும், அது கண்ட்ரோல் பண்றதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஆன்மீக குருவாக முடியும். ஒரு ஆன்மீக குரு ஆகிறதுக்கான தகுதிகளை வந்து அந்த 6ஐயும் கண்ட்ரோல் பண்றது மூலமா நம்ம வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல படிச்சோம். 2வதுல என்ன படிச்சோம்? 2வது பத்துல அதுல வந்து சொல்லுங்க மாதாஜி. ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. அதிகமான உணவு, அதிகமான செல்வம், ம். அப்புறம் பௌதிக வஸ்துக்களை வந்து பாதுகாக்கிறது, அதிகமான பேச்சு இருக்கக்கூடாது, தேவையில்லாத பேச்சு இருக்கக்கூடாது. ம். அப்புறம் சாஸ்திர விதைகளை வந்து போலியா நம்ம வந்து பின்பற்றக்கூடாது, ம். உண்மையான உணவுல பின்பற்றணும். ம். அப்புறம் நல்ல கிருஷ்ண உணவு சத்சங்கத்துல இருக்கணும். நம்ம கிருஷ்ண உணவு இல்லாத சத்சங்கத்துல நம்ம விடுபடணும். ம். அப்புறம் இலக்கம் வந்து பௌதீக இலக்கம் வந்து பேராசை கொண்டக்கூடாது. பௌதீக இலக்கு இந்த 6 நமக்கு மெயின். அந்த 6 விதமான பிரதிகூல்யம், அதாவது பிரதிகூல்யம்னா என்ன, பகவான்கிட்ட நம்ம போக முடியாத ஒரு 6 விஷயங்கள், தடைகள், தடைக்கற்கள். அந்த தடைக்கற்கள் என்னென்ன அப்படிங்கறது தான் நம்ம வந்து 2வது இதுல பார்த்தோம். அத்தியாகாரா பிரயாசச்ச பிரஜல்போ நியமாகிரக ஜன சங்கட்ச சௌல்யம் ச ஷட்வீர் பக்திர் வினஷ்யதி. பக்தி அழிக்கக்கூடிய 6 விதமான அனுகூல்யமான பிரதிகூல்யமான விஷயங்கள் 6 என்னென்ன அப்படிங்கறது தான் இப்ப நீங்க சொன்னீங்க. அந்த 6 விஷயம்னா அதிகமா சாப்பிடக்கூடாது, அதிகமா பொருளை வந்து சேகரிக்க கூடாது, அதிகமா செல்வத்தை திரட்டக்கூடாது, அப்புறம் பௌதிக பொருட்களை அதிகமா அடையணுங்கிறதுக்காக பெரிய முயற்சி பண்ணக்கூடாது. அதே வந்து வேலையா இருப்பாங்க இல்லையா, ஓவர் டைம் பார்ப்பாங்கல்ல, அது செய்யக்கூடாது. அப்புறம் பௌதிக விஷயங்களை பேசக்கூடாது, அந்த விஷயங்களை அதுலயே ஈடுபடக்கூடாது. அப்புறம் வந்து என்ன, ஒப்புக்காக நானும் பக்தி பண்றேன் அப்படின்னு ஒப்புக்காக பக்தி பண்றாங்க இல்லையா, அதுவும் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து மியூட் போட்டுங்க மாதாஜி, கரகரன்னு சத்தம் வருது. சாஸ்திர விதிகளை வந்து அலட்சியம் பண்ணி நாம வந்து என்னது சுதந்திரமா நம்ம விருப்பப்படி எல்லாம் செயல்படக்கூடாது. அடுத்தது வந்து என்ன, ஜனசங்கஸ், அதாவது பௌதிக சங்கத்துல ஈடுபடக்கூடாது. நம்ம பௌதிகத்துல வந்து நம்ம வந்து பெரிய சாதனை பண்ண போறோம், விஞ்ஞானத்துல விஞ்ஞானி ஆக போறேன், நான் புலவராக போறேன், அப்புறம் வந்து பெரிய ஓவியன் ஆக போறேன், இல்லை ஏதோ ஒண்ணு நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித ஆசை இருக்கும், அதுல சாதனை புரிய போறேன் அப்படின்னு எல்லாம் வந்து அதுல வந்து நம்மளுடைய எண்ணங்களை நம்மளோட நேரத்தை வீணாக்க கூடாது அப்படின்னு இந்த 6 விஷயமான பிரதிகூல்யமான விஷயங்களை பார்த்தோம். இப்ப நம்ம 3வது பத்தத்துல என்ன பார்க்க போறோம்னா அனுகூல்யம். இப்போ வந்து பிரதிகூல்யம் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கறத வந்து நம்ம இந்த 3வது ஸ்லோகத்து வழியா பார்க்க போறோம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. இப்ப வந்து உபதேசாமிர்தத்துல 3வது பதத்துக்கு நம்ம வந்துட்டோம். இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பக்தி தொண்டில்
வெற்றி பெறுவதற்கான 6 சாதகமான கொள்கைகள். என்னன்னா அந்த 6 சாதகமான கொள்கை, நம்ம பக்தியில முன்னேறணும்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கறத வந்து நமக்கு வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வழியா நமக்கு வந்து ரூபா கோஸ்வாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ஒவ்வொன்னா பார்க்கலாம். படிச்சிருக்கோம். நிச்சயா தைரியா தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாக சதோ விருத்தே ஷட்வீர் பக்தி பிரசித்தியதி. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க, பக்தி தொண்டில் வெற்றி பெற தேவையான 6 முக்கிய குணங்கள் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம வந்து 1 by 1 நம்ம இப்ப பார்க்க போறோம். எல்லாருக்கும் யாருக்காவது சரியா கேட்கலன்னா மட்டும் சொல்லுங்க. அப்பப்ப எனக்கு இன்டர்நெட் ப்ராப்ளம் வந்ததுன்னா அது தெரியாது, எனக்கு நீங்க தான் சொல்ல முடியும். ஓகே. பக்தி தொண்டினை செய்வதில் 6 சாதகமான கொள்கைகள் இருக்கு. இப்ப என்னன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உற்சாகச்சுன்னா என்ன அப்படின்னா உற்சாகத்தோட இருக்கிறது. இப்ப நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே உற்சாகம் வேணும். பௌதிகத்திலேயே நம்ம வந்து ஸ்கூல்ல ஒரு பையன் படிக்கிறான் அப்படின்னா அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னா அவன் என்ன செய்வான், ஒரு உற்சாகத்தோட அவன் வந்து படிப்பை மேற்கொண்டாதான் அவனுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா, அந்த படிப்புல இன்ட்ரெஸ்ட் வரணும்னாலே உற்சாகம் வேணும். அதை தான் வந்து இங்க உற்சாகத்தோட செய்யணும். அது வந்து பௌதிகத்துல மட்டும் இல்ல, ஆன்மீகத்திலயுமே நம்ம வந்து எப்படி இருக்குன்னா உற்சாகத்தோட செய்யணும். அடுத்தது வந்து நிச்சயாத்னா என்ன, நம்பிக்கை. நம்ம ஒரு முயற்சி செய்யறோம்னா அந்த முயற்சியில வந்து நம்ம நம்பிக்கையோட செய்யணும். நம்ம ஒரு காரியம் செய்யும் பொழுதே அது மேல அது நடக்குமா நடக்காதான்னு அவநம்பிக்கையோட செஞ்சோம்னா அந்த காரியம் வெற்றி அடையாது. அவநம்பிக்கையே கூடாது, முதல்ல நம்பிக்கை வேணும், அப்புறம் முயற்சி பண்ணணும். அதுதான் இங்க வந்து நிச்சயாத் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து தைரியாத்துங்கிறது இங்க வந்து பொறுமை. எந்த ஒரு காரியமும் நம்ம இன்னைக்கு ஒரு விதை விதைக்கிறோம் பூமிக்குள்ள, அந்த விதை விதைச்ச உடனே அது வந்து மரமா வளர்ந்து நாளைக்கே பழத்தை கொடுத்துருமா, நமக்கு கிடையாது. அதுக்கு குறிப்பிட்ட காலம் வரணும். அது முளை விட்டு பூமியில இருந்து வரணும் வெளியில. அதுக்கு பிறகு அது வந்து சின்ன செடி, நாத்து செடியா வரும், அப்புறம் வந்து செடியா வரும், அப்புறம் மரமாகணும், அப்புறம் இலை துளிர் எல்லாம் விட்டு காய்கனி வந்து பூ வச்சு காய் காய்ச்சி பழம் வர்றதுக்கு பல காலம் ஆகும். நம்ம வந்து என்ன பண்றது, அவசரப்படுவோம், இன்னைக்கே வேணும் அப்படின்னு. அந்த அவசரம் கூடாது, பொறுமை வேணும் அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆன்மீகத்திலையும் பொறுமை வேணும். உடனே நமக்கு பக்தி வந்துடாது, கொஞ்சம் காலம் பிடிக்கும். அதுதான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல், தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் அப்படின்னா வந்து ஒழுங்குமுறை விதிகள். நமக்கு 4 விதமான ஒழுங்குமுறை விதிகள் நம்ம இஸ்கான்ல சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும், பின்னாடியும் படிக்க போறோம். அதுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது நான் சங்கத்தியாகனா ஜனசங்கம். போனதுல படிச்சோம் இல்லையா, ஜனசங்கத்தை கைவிடணும்னு. அதேதான் இங்கேயும் சொல்லியிருக்கிறாங்க, பக்தர் அல்லாதவர்களுடைய சகவாசத்தை கைவிடணும் அப்படின்னுட்டு. அப்ப வந்து அடுத்தது என்ன செய்யணும், முந்தைய ஆச்சாரியர்களை பின்பற்றுதல். நமக்கு வந்து இப்ப வந்து நம்மளுடைய இஸ்கான்ல நமக்கு யார் ஆச்சாரியர்கள் அப்படின்னு பார்த்தா, நேரடியா இப்ப வந்து உங்களுக்கு நான் இருப்பேன். ஆனா நமக்கு குரூப்புக்குன்னு பாத்தீங்கன்னா தாரணஸ்ரீ மாதாஜி இருப்பாங்க. நம்ம கோயிலுக்குன்னு பார்த்தா நம்ம NNT பிரபு இருப்பாங்க. அவங்களுக்கு மேல நம்ம இந்த புஸ்தகத்தெல்லாம் நமக்கு யார் தொகுத்து கொடுத்தாங்க, ஸ்ரீல பிரபுபாதா. அவங்கெல்லாம் ஆச்சாரியர்கள். அவங்களோட வழிய, அவங்களுக்கு முந்தைய ஆச்சாரியர்கள், அவருக்கு யாரு ஆச்சாரியா இருந்தாரு, பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமிகள், அவருக்கு முந்தைய ஆச்சாரியர். இப்படி ஆச்சாரியர்கள் வருஷ பட்டியல்ல 32 ஆச்சாரியர்கள் நம்ம படிக்கிறோம். 32 ஆச்சாரியர்களையும் சைத்தன்ய மகாபிரபு அதுல வருவாரு, மாதவேந்திர புரி வருவாரு, ஈஸ்வர புரி வருவாரு. இப்ப அந்த கோஸ்வாமிகள்லாம் அதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி கோஸ்வாமிகளை கடைபிடிச்சுதான் நம்ம வந்து இந்த இஸ்கான் வந்திருக்கு அப்படின்னா அந்த ஆச்சாரியர்களுடைய வழியை நாம பின்பற்றணும். அதான் வந்து சத்தோவிருத்தா அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதை நாம் எப்படி பண்ணும் பொழுது நம்ம வந்து இந்த பக்தி தொண்டுல முழுமையா வெற்றியை அடைகிறோம் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. பக்தி என்பது உணர்ச்சி வசப்படுதல் அல்ல. இப்போ நம்ம ஒரு பக்தி செய்யறோம்னா நம்ம இப்ப நமக்கு ஒரு காரியம் இப்ப நம்ம வீட்லயே நினைச்சோம்னா டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவோம். என்ன செய்வோம், யாராவது நம்ம கோபத்தை தூண்டி விட்டா உடனே கோபப்படுவோம், ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போது உடனே சந்தோஷப்படுவோம். இது எல்லாமே நம்மளுடைய உணர்ச்சிகள் தான். அந்த உணர்ச்சிகளை நம்ம வெளிப்படுத்துறோம். ஆனா பக்திங்கிறது அப்படி கிடையாது. அது எப்படி, பக்தி என்பது வெறும் சென்டிமெண்ட் அல்ல, ஒரு கற்பனை கிடையாது. அது வந்து உண்மையானது. எப்படிப்பட்டது, அதோட சாராம்சம் எப்படின்னா,
நடைமுறை செயல்பாடுகளை கொண்டது. அது வந்து தினம் தினம் இப்ப சாதனா பக்தி அதை தான் வந்து நம்ம செய்யணும். இந்த உபதேசாமத்திலே 1லேருந்து 7வது சாப்டர் வரல சாதனா பக்தியை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அது என்ன அர்த்தத்தை கொண்டு இருக்கு அப்படின்னா, நடைமுறை செயல்பாடு. நடைமுறை செயல்பாடுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி. பக்தி என்பது ஒரு வகையான பயிற்சி, கல்டிவேஷன். அதை வந்து நம்ம வந்து வளர்க்கணும், பயிரை வளர்க்கிற மாதிரி அதை வந்து வளர்க்கணும். அது வந்து பக்திங்கிறது ஒரு பண்பாடு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு நாள்ல நமக்கு வராது, அது பல காலம் கிடைக்கும். நம்ம வந்து இதுல படிச்சிருக்கோம் இல்லையா, பகவத்கீதையில பகுனாம் ஜன்மனாமந்தே ஞானவான்மாம் பிரபத்தியந்தே வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக அப்படின்னு படிச்சிருக்கிறோம். சகசிராணா மனுஷேஷு அப்படின்னு அது ஒரு ஸ்லோகம் படிச்சிருக்கோம். ஏன்னா 1000 மனிதர்கள்ல யாரோ ஒருவரே வந்து என்ன செய்ய முடியும், பக்தியோட நிலைக்கு வருவாங்க. அந்த நிலைக்கு வர்றதுக்கே அவங்களுக்கு வந்து பல ஜென்மங்கள் எடுத்த பிற்பாடுதான் அந்த நிலைக்கு வராங்க. இப்ப நாமெல்லாம் வந்து இப்ப பகவத்கீதையும் பாகவதமும் படிக்க வந்திருக்கிறோம்னா, மாதாஜி ஆனந்தி மாதாஜி மியூட் போட்டுங்க. ஹரே கிருஷ்ணா. வந்து நம்ம வந்து இப்ப வந்து பக்தியோட பாதைக்கு இப்ப வந்திருக்கிறோம், பகவத்கீதையும் பாகவதமும் படிக்க வந்திருக்கிறோம்னா நம்ம புண்ணிய செயல் பண்ணியிருக்கோம். போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணுனதுனாலதான் நமக்கு இந்த அரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. அதுவும் இல்லாம முழுமுதற் கடவுள் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். நம்ம வந்து சைவத்துல இருந்திருக்கிறோம், சிவபெருமான வணங்கி இருக்கிறோம், சரஸ்வதியை வணங்கியிருக்கோம், துர்க்கியை வணங்கியிருக்கிறோம், பல தெய்வங்களை நம்ம வணங்கிட்டு இப்போ முழுமுதற் கடவுள் ஆதி கடவுள் யாரு, பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்னு உணர்ந்து நம்ம வந்திருக்கிறோம்னா, அது நாம செஞ்ச பல ஜென்மங்கள்ல நாம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். பகவானை வணங்குறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்பை நம்ம பல ஜென்மங்கள் எடுத்துக்கோம். புல்லாய் புண்டாய் புழுவாய் எல்லாம் பிறந்து பல யோனிகள்ல பிறந்து வந்து இப்ப நம்ம பக்தி தொண்டுக்கு வந்திருக்கிறோம்னா அதுவுமே நம்ம வந்து பல ஜென்மங்கள்ல நம்ம ஏற்பட்டது. அதனால வந்து பக்திங்கிறது ஒரு நாள்ல வராது. இப்ப நம்ம வந்து பக்தியோட படியில அடி எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்த ஜென்மத்துல நம்ம இன்னும் கூட முன்னேறலாம். பக்தியோட இந்த ஜென்மத்திலேயே முன்னேறக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்கும். அது கடவுளுடைய கருணையினால கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அணுகூல்யேன கஷ்டானு ஷீலனம் பக்தி உத்தமா. அப்படின்னா என்ன சொல்றாங்க, உத்தம பக்தி. உத்தம பக்திங்கிறது நம்ம எல்லாம் இப்ப உத்தம பக்தியில இல்ல, நமக்கே தெரியும் உத்தம பக்தி கிடையாது. பக்திங்கிற பாதையெல்லாம் முதலடி வச்சிருக்கிறோம். அந்த உத்தம பக்திங்கிறது எப்படின்னா, கிருஷ்ணருக்கு சாதகமான முறையில் சேவை செய்வது. அவருக்கு எதெல்லாம் விருப்பப்படுவாரோ, அவர் எதெல்லாம் நமக்கு வந்து பகவத்கீதை அர்ஜுனனுக்கு சொல்லி இருக்கிறாரோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். அந்த நிலையில தான் நமக்கு வந்து பக்தி வரும். இது வந்து என்ன செய்யுது, மற்ற ஆசைகள், கர்மம் மற்றும் ஞானம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். கர்மம் செய்யக்கூடாது, ஞானம் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. கர்மம் அப்படிங்கிறது வந்து பலன் நோக்கு கர்மம். ஏதாவது ஒண்ணு கர்மம் செஞ்சோம்னா அதோட பிரதிபலனை நம்ம எதிர்பார்த்து செய்யறோம் இல்லையா, அந்த கர்மத்தில இருந்து விடுபட்டு ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னா அருவை ஞானம். நம்ம வந்து எல்லாரும் தெய்வம்னு நினைக்கிறோம், உருவமற்ற அந்த பிரம்ம ஜோதியை இறைவன் நினைக்கிறோம் அப்படின்னு பலவிதமான அந்த ஞானம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்தெல்லாம் விடுபட்டிருக்க வேண்டும். அப்பதான் வந்து நம்ம என்ன செய்ய முடியும், பக்தி நிலைக்கு நம்மளால முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து உற்சாகத்தை பத்தி நம்ம படிக்க போறோம். உற்சாகத்தோட வரையறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்காக செயல்படுது. கிருஷ்ணார்த்தாகில சேஷ்டா அப்படின்னா நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பகவானுக்காக அர்ப்பணிக்கணும். நம்ம வந்து லெவல் 1 லெவல் 2 எல்லாத்துலயும் நம்ம படிச்சுட்டு வந்திருக்கிறோம். 9.27 ஸ்லோகா என்ன சொல்லியிருக்கு, எத் கரோஷி எத் அஷ்டாசி எத் ஜுகோஷி ததாசி அப்படின்னு படிச்சிருக்கிறோம். எதை செஞ்சாலும், நீ எதையெல்லாம் சாப்பிட்றியோ, எதையெல்லாம் வந்து குடிக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ வந்து செயல்புரிகிறாயோ அத்தனையும் நீ எனக்காக செய் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாரு. அந்த நிலையில நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் பகவானுக்காக உற்சாகத்தோட செய்யணும், விருப்பப்பட்டு செய்யணும். ஐயோ கடமைக்காக செய்யக்கூடாது, பகவானுக்கு விருப்பப்பட்டு நம்ம செய்யக்கூடிய நிலைதான் வந்து உற்சாகத்தோட வரையறையா இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது வெற்றியின் அடிப்படை. வெற்றியின் அடிப்படை என்ன வந்து, நம்ம வந்து எது ஒரு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஆன்மீகம்னு இல்லை, பௌதிகத்திலையுமே நமக்கு வந்து வெற்றி பெறணும்னா
அந்த இடத்துல வந்து நம்ம உற்சாகத்தோட செஞ்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நம்ம ஒரு காரியம் செய்யும் பொழுது இது செய்யணுமா, ஐயோ செய்ய வேண்டியிருக்கே அப்படின்னு நினைச்சு செய்யறதுக்கும், இதை நான் வந்து விருப்பப்பட்டு செய்யறேன், இந்த காரியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு கோலம் போடுறோம் வீட்டுல அப்படின்னா கூட அந்த கோலத்தை வந்து நம்ம மனசார நம்ம வந்து அழகா போடணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டு போறது எப்படி, ஐயோ கோலம் போட வேண்டியிருக்கிறதுக்காக காலையில எழுந்திருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நினைச்சு செய்யறது எப்படி. அது போல ஒவ்வொரு காரியம் பௌதிகத்திலேயே நம்ம வந்து ஒரு காரியம் செய்யணும்னா நமக்கு உற்சாகம் தேவைப்படுது. அப்ப அதே போலதான் ஆன்மீக வாழ்வுக்கும் அதுதான் அடிப்படை. அதாவது உற்சாகம் இல்லாத பக்தி என்ன ஆகாது, வளர்ச்சி அடையாது, அது என்ன மங்கி போயிடும். இப்ப இந்த படத்துல பாத்தீங்க, ஆர் யூ கான்பிடென்ட் அப்படின்னு கேட்கிறாரு பாருங்க. எந்த ஒரு செயல் செய்யறதுக்கும் நமக்கு என்ன வேணும், கான்பிடென்ட் வேணும், ஒரு உற்சாகம் வேணும். அப்பதான் வந்து நம்ம வந்து அதுல நம்ம வந்து முன்னேறலாம். அதுக்கு நடைமுறை பயன்பாடா என்ன சொல்லி இருக்கிறாங்க, மங்கள ஆரத்திக்கு அதிகாலையில் எழுதல். இப்ப மாதாஜி சுபமலர் மாதாஜி வந்து தினம் குரூப்ல போடுறாங்க அந்த இத காலையில மங்கள ஆரத்திக்கு ஆன லிங்க் இது. 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி, 5:30 மணிக்கு ஷாட் பாகவதம், 6 மணிக்கு வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம், 6:30 மணில இருந்து விரிவான பாகவதம், இதை வந்து போடுறாங்க. இதுதான் இது வந்து என்ன செய்யணும், நம்ம ஆர்வத்தோட அந்த காலையில எழுந்து அந்த மங்கள ஆரத்தியை நம்ம பார்க்கறது. அடுத்தது ஜபம் பண்றது. ஜபம் வந்து நம்ம ஒரு ரவுண்டு பண்றோமா, 2 ரவுண்ட் ஆக்குறது, 2 4 ஆக்குறது, 4 8 ஆக்குறது, 8ல இருந்து நம்ம 16 ரவுண்டுக்கு வர்றது. இப்படி நம்முடைய சேவைகள்ல சுறுசுறுப்பாக காலையில எழுந்ததுல இருந்து நம்ம வந்து ஃப்ரீயாவே இருக்கக்கூடாது. அந்த பகவானுடைய கைங்கரியத்துல நம்ம சுறுசுறுப்பா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆக்டிவிட்டியில போய் கதை பேசலாமா, இல்ல டிவியில சினிமா பார்க்கலாமா, இல்ல இது வந்து நிறைய நாடகம்லாம் வருது இல்லையா, சீரியல், அதெல்லாம் பார்க்கலாமா அப்படிங்கிறதுல இல்லாம பகவானுடைய சேவையில சுறுசுறுப்பா ஈடுபடணும் அப்படிங்கிறது உற்சாகத்தோட சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நிச்சயம். நிச்சயாத் அப்படின்னா என்ன, நம்பிக்கை. நம்பிக்கை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, பக்தி தொண்டின் இறுதியில் வெற்றி கிடைக்கும் என்ற உறுதியான எண்ணம். இன்னைக்கு நம்ம பக்தி செய்யறோம், பகவான் என்னைக்கு இருந்தாலும் நமக்கு வந்து கருணை புரிவார். பகவானை நம்பிதான் நம்ம வந்து பக்தி தொண்டையை செய்யணும். நம்ம வந்து எது ஒண்ணு செஞ்சாலுமே நம்மளுடைய சுய முயற்சியினால ஒன்றும் வெற்றி அடைய மாட்டோம். இன்னைக்குதான் நான் வந்து பாகவதத்துல 14th சாப்டர் கிருஷ்ணரின் மறைவு அப்படிங்கிற சாப்டர்ல வந்து எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாம்ல எப்படி வருதுன்னா, ஒரு நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், அப்புறம் தேவையான நிலம், நல்ல வீடு, அப்புறம் வந்து எதிரிகள் வெல்லக்கூடிய சக்தி, அது அன்னில என்ன, நம்ம புண்ணிய செயல்களால நம்ம சொர்க்கத்துக்கு போறோம் இல்லையா, அது அந்த மாதிரி நம்ம செல்வ செழிப்புள்ள உறவினர்கள் இதெல்லாம் கிடைக்கணும்னா ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, கடுமையா சொந்தமா உழைப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, வந்து அதாவது ஃப்ராட் பண்ணி கூட அந்த நிலைக்கு அவங்க உயர முடியும். அரசியல்வாதிகள்லாம் இப்ப செய்யறாங்க இல்லையா, நல்ல வழியிலேயே சம்பாதிக்க முடியும், தீய வழியிலேயே சம்பாதிக்க முடியும். இந்த 2 வழியிலுமே சம்பாதிக்கும் பொழுதும் அந்த இடத்துல முழுமையா அது எப்ப நிறைவேறும் அப்படின்னா, பகவானுடைய கருணை இருந்தாதான் அது வந்து முழுமையா அடையும் அப்படின்னு வந்து அதுல படிச்சேன். அப்ப வந்து நமக்கு வந்து இவ்வளவும் நம்ம சுயமுயற்சியில செஞ்சாலும் சரி, பகவானோட கருணை இல்லைன்னா நம்மளால அந்த வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது. அதாவது பௌதிக செழுமை அடையறதுக்கு கூட பகவானுடைய கருணை வேணும். ஏன்னா போன ஜென்மத்துல நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த பக்தி தொண்டுனால நமக்கு அது வந்து கிடைக்கப்பெறுது. அப்ப ஆன்மீகத்துக்கே அப்படின்னா பௌதிகத்துக்கே அப்படின்னா ஆன்மீகத்துக்கு கண்டிப்பா பகவானுடைய கருணை வேணும். எல்லாருக்கும் பகவானை வந்து பார்க்கறதுக்கான தகுதி நமக்கு இல்லை, ஏன்னா நம்ம களங்கங்கள் இருந்தது. ஆனாலும் நம்ம வந்து என்ன செய்யணும், பகவான் மேல நம்பிக்கை வைக்கணும். இறுதியில வந்து உன்னுடைய மோட்சகதி எனக்கு கிடைக்கும், உன்னோட பாதார விந்தம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட நம்ம என்ன செய்யணும், அந்த இதுல வந்து நம்ம ஈடுபடணும். இப்ப அதுக்கு ஒரு உதாரணமா தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. புதுமண பெண் உதாரணம். ஒரு திருமணமாகி ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்கு வர்றாங்க. அந்த வீட்டுக்கு வந்த ஒரு மணப்பெண் என்ன செய்யறாங்க, தன்னுடைய கணவன் மூலமா தனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன செய்வாங்க, திருமணம் ஆகி வந்து 3 மாசத்திலேயே எனக்கு குழந்தை வேணும்னு நினைக்க முடியுமா? முடியாது, யாராலையும் முடியாது. இல்ல குழந்தை பிறந்து ஒரு 5 மாசம் 6 மாசத்துல ஃபர்ஸ்ட் மாசமே எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? முடியாது. 10 மாசம் அவங்க வந்து காத்திருக்கணும்.
அது வந்து யாரை நம்பி இருக்கிறாங்க? அவங்க கணவரை நம்பி இருக்கிறாங்க. அந்த கணவருடைய உதவியினாலதான் அவங்களுக்கு அந்த ஒரு குழந்தை பிறக்குது. அது போல நாம வந்து என்ன செய்யணும்? பகவானுடைய கிருஷ்ணருடைய கருணையில நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அவசிய ரட்சிவே கிருஷ்ணா அப்படின்னா, அவசிய ரட்சிவே கிருஷ்ணன்னா என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் என்னை நிச்சயம் பாதுகாப்பார் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை நமக்குள்ள வச்சுக்கணும். சரி, இந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நம்ம கையை கட்டிட்டு உட்கார்ந்துடலாமா அப்படின்னா அது சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்குது அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. அதே வந்து நம்ம என்ன செய்யணும்? நம்பிக்கையோட பகவானுடைய சேவையில மேல மேல நம்ம வந்து ஈடுபடணும். அதாவது பகவான் காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையை கட்டி இப்போ ஒரு செடி வைக்கிறோம். அந்த செடிக்கு வைக்கிறதுக்கு நம்ம தினம் தண்ணி ஊத்தணுமா வேண்டாமா? தண்ணி ஊத்துனாதான் அந்த செடி வளரும். அது மாதிரி பகவான் மேல நம்பிக்கையை வச்சு நாம என்ன செய்யணும்? நம்மளுடைய பக்தி தொண்டை வந்து அதிகப்படுத்தணுமே தவிர நம்பிக்கையோட காப்பாத்துவார்னு கையை கட்டிட்டு நம்ம உட்காந்துருக்கணும். தூங்கக்கூடாது. படுத்துறது நம்மளோட அலட்சிய போக்கால பகவானை நாம வந்து என்ன பண்ண முடியாது? இது பண்ணக்கூடாது. அதாவது பக்தி தொண்டில் ஈடுபடாம இருக்க முடியாது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அடுத்தது வந்து தைரியம். தைரியம் மற்றும் பொறுமை எப்படின்னா, இங்க என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, பொறுமையோட அவசியத்தை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. என்ன பொறுமையோட அவசியம்? பக்தி தொண்டில் அவசரப்படக்கூடாது. ஒரு பெதுமண பெண் குழந்தைக்காக காத்திருப்பது போல அவங்க 10 மாசம் காத்திருக்கிறாங்க இல்லையா? அது போல நாம வந்து என்ன செய்யணும்? பகவானோட கருணைக்காக காத்திருக்கணும். குலசேகர ஆழ்வார் பண்ணார் இல்லையா? வந்து என்ன பண்ணாரு? இது திருப்பதியில அந்த திருமலை ஆண்டவனுடைய வந்து படிகள்ல வந்து என்னை வந்து அந்த திருமலையில வந்து ஒரு பூவாவோ, ஒரு செடியாவோ, ஒரு குருவியாவோ என்னை பிறக்க வையி. இல்லாட்டி வந்து பக்தர்கள்லாம் தாண்டி செல்லக்கூடிய அந்த படியாவாவது நான் கிடக்கணும் அப்படின்னு வந்து அவர் பாடுவாரு அந்த பாட்டுல. அது மாதிரி அவர் வந்து ஏதோ ஒரு பிறவிய பகவானை பார்த்துக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு அவர் நினைக்கிற மாதிரி நாமளும் என்ன செய்யணும்? பகவானுடைய கருணை ஒன்றும் அவ்வளவு சற்று நல்லா கிடைச்சிடாது. அதுக்கு நம்மளுடைய குருவோட துணையும் நமக்கு தேவை. அந்த நிலைக்கு நம்ம வந்து பொறுமையோட காத்திருக்கணும். அதுக்கு ஒரு சாஸ்திர உதாரணம் தான் இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா, இந்த சிட்டுக்குருவி இங்க இருக்குது. இங்க வந்து கருட பகவான் இருக்காரு. இந்த கதை உங்களுக்கு வந்து L2 L1ல நான் சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? அந்த ஊருக்கு சாப்பாடு போடுற அந்த கதையா மாதாஜி? இல்ல இல்ல அது இல்ல அது மாதாஜி. இல்லையா? கருட பகவான் ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அது யமதர்மன் வந்து இந்த குருவிக்கு டைம் குறிச்சிட்டான். ஆனா வந்து இந்த கருட பகவான் காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. அதை எடுத்துட்டு போய் ஒரு பொந்துல வச்சிடுவாரு. இல்ல இல்ல ஆனா அந்த கதை அதுவும் இல்லையா? இல்லையா? பறந்து போயிட்டு இது நம்மளுடைய பகவத்கீதை புஸ்தகத்திலேயே இருக்குது இந்த கதை. எந்த சாப்டர்ங்கிறத மறந்துட்டேன். முயற்சிக்கு அதாவது விடாம தளராத முயற்சி. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க. மணலை எடுத்து எடுத்து போட்டு அது அந்த அந்த குட்டி குருவியோட குஞ்செல்லாம் வந்து அடிச்சிட்டு போயிடுது. கரெக்ட் அப்போ வந்து அதை எடுத்து எடுத்து போடுது. அந்த முயற்சிக்காகவே வந்து எடுத்து கிடைக்குது. அதுதான் கரெக்ட் கரெக்ட். அதாவது இந்த சிட்டுக்குருவி என்ன செய்யுது? தன்னுடைய முட்டைகளை இழுந்து அந்த கடல் ஓரத்துல வச்சிருக்கு பாதுகாத்து. அப்போ வந்து கடல்ல என்ன செய்யும்? கடலோரத்துல இருக்க இது எந்த பொருளையும் வந்து இழுத்துக்கிட்டு போயிடும் இல்லையா? கடல்ல வந்து இழுத்துக்கிட்டு போயிடுது. உடனே வந்து அந்த குருவி வந்து இறை தேட போன குருவி வந்து பாக்குது, தன்னோட முட்டைகளை காணும்னா இது என்ன செய்யுது? தவிக்குது. தாய் பறவை இல்லையா? உடனே தவிச்சு கடல்ல வந்து என்ன செய்யுது? என்னோட முட்டையெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு கேக்குது. ஆனா கடல் என்ன செய்யும்? என்கிட்ட வந்த எந்த பொருளையும் நான் திருப்பி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பனா நான் உன்னை வத்த வைக்கிறேன் அப்படின்னு என்ன அது வந்து மணல் அல்ல, அந்த தண்ணி இருக்கு இல்லையா? கடல் தண்ணியை வந்து வாயில உறிஞ்சி உறிஞ்சி கொண்டு போய் எட்டி கொண்டு துப்புதான். அந்த தண்ணியை வந்து தன்னோட அழகால கொண்டு போய் வேற இடத்துல போடுதான். இது என்னத்துக்கு செய்யுது? அந்த கடல்ல வந்து வத்த செய்யுதான். சிட்டுக்குருவியோட திரியோண்டு வாயால கடல்ல வத்த வைக்க முடியுமா? முடியாது. ஆனா அது வந்து முயற்சி எடுக்குது. தளராத முயற்சி. அது செஞ்சுக்கிட்டே இருக்கு. கடல் பார்த்து அது பார்த்து சிரிக்குது. அந்த டயத்துலதான் பகவான் என்ன செய்யறாரு? சிட்டுக்குருவியோட முயற்சிக்கு வந்து கருணை காட்டுறாரு. கருணை காட்டி கருட பகவானை கூப்பிட்டு நீ போய் அந்த குருவிக்கு உதவி செய்யி அப்படின்னு சொன்னோன்னா கருடன் அங்க இருந்து வராரு. அப்போ வந்து கடல்கிட்ட சொல்றாரு, இந்த சிட்டுக்குருவி வந்து அவங்களோட முட்டைகளை திருப்பி கொடு அப்படின்னு கடல்கிட்ட சொல்லும் பொழுது, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆணவத்தோட அந்த கடல் சொல்லுது. அப்ப
ஆஹ் கருட பகவான் என்ன சொல்றாரு, சிட்டுக்குருவியால இந்த கடலை வத்த வைக்க முடியாது உனக்கு தெரியும், ஆனா என்னால முடியும் இல்லையா, நான் வந்து நினைச்சேன்னா ஒரு நிமிஷத்துல உன்னை வந்து வற்ற வைப்பேன் அப்படின்னு வந்து கருட பகவான் சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் என்ன செய்யுது கடல், உடனே முட்டைகள் எல்லாம் கொண்டாந்து இங்க கொடுத்துருது. அப்ப அதோட முயற்சியை தான் இங்க பாக்குறோம். அந்த முயற்சிக்கு பகவான் வந்து உதவி செய்கிறார். அப்படி நாமளும் என்ன செய்யணும், பக்தியில நம்மளுடைய முயற்சியை வந்து விடக்கூடாது, பொறுமையோட நம்ம முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு வந்து நமக்கு கிடைக்கலையே, நமக்கு வந்து பக்தர்கள் அளவுக்கு நமக்கு பக்தி வளரலையே அப்படின்னு நம்ம மனசுல எண்ணம் இருந்தாலுமே பொறுமையோட காத்திருக்கணும். நம்ம ஆனா முயற்சியை கைவிடக்கூடாது. அதுதான் சொல்லியிருக்காங்க. குரு மற்றும் கிருஷ்ணரின் அறிவுரைகளை ஏற்று சோதனை காலங்களிலும் நமக்கு பலவிதமான தடைகள் வரும். இந்த பக்தி வழியில போகும்பொழுது எத்தனையோ தடைகற்கள் வரும். அதையெல்லாம் தாண்டி நம்ம என்ன செய்யணும், பக்தியை வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல். இப்ப வந்து இதுல வந்து 6 things that destroy பக்தி, 6 விதமான செயல்கள் வந்து நம்மளுடைய பக்தியை வந்து என்ன செய்யும், அழித்து விடும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓவர் ஈட்டிங் அண்ட் ஹோர்டிங். ஓவர் ஈட்டிங்னா அதிகமா சாப்பிட்றது, ஹோர்டிங்கிறது அளவுக்கு அதிகமா சேகரிக்கிறது. எக்ஸசிவ் என்டீவர் அப்படின்னா என்ன, நம்ம வந்து பெரிய இது சாதனை புரியணும்னு எக்கச்சக்கமா நம்ம முயற்சி பண்றது, அந்த நிலை. அடுத்தது என்ன, காஸ்பிக் அண்ட் முண்டேன் டாக், கிசுகிசுன்னு பேசுறது, அப்புறம் வந்து பௌதிகமான விஷயங்கள்ல பேசுறது அது. அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ரிச்சுவலிசம் ஆர் நெக்லெக்ட் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ். அதாவது நம்ம வந்து சமய சடங்குகள்ல கொடுக்குற முக்கியத்துவத்தை வந்து நம்ம வேத நூல்களுக்கு கொடுக்க மாட்டோம். வேதங்கள் சாஸ்திரங்கள்ல சொல்றதெல்லாம் வந்து உதாசீனப்படுத்திட்டு நம்ம சமய சடங்கை வந்து செய்ய வேண்டிய இதுதான் செய்யணும் அப்படின்னு பிடிச்சபடியா நம்ம நிக்கிறோம் இல்லையா, அது செய்யறது. அடுத்தது பேட் அசோசியேஷன். ஒருத்தர் இருக்காருன்னா அவர் பக்கத்துல இவர் வந்து கையில பாட்டில் இருக்கு, இங்க ஒரு பெண்ணு இப்படி அரைகுறை ட்ரெஸ்ல இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பேட் அசோசியேஷன் இதுல இருக்கிறது. அடுத்தது கிரீட் ஃபார் மெட்டீரியல் கெயின்ஸ். வந்து கார் வாங்கணும், பங்களா கட்டணும் அப்படின்னு பலவிதமான பணம், பேங்க்ல வந்து நம்ம அக்கௌண்ட்ல நிறைய பணம் இருக்கணும் இப்படிங்கிறது எல்லாமே வந்து என்ன, மெட்டீரியல், அதாவது நம்ம பௌதிக ஆசைகள், இதெல்லாம் பேராசை கொள்வது. இந்த 6 விஷயங்களும் என்ன செய்யுதோம், நம்மளுடைய பக்தியில இருந்து நம்மளை பிடிச்சி கீழே தள்ளிடும், பக்தியை வந்து உடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் என்ன செய்யணும், 4 கட்டுப்பாட்டு விதிகள். 4 கட்டுப்பாட்டு விதிகள் சொல்லுங்க யாராவது, என்னென்னு. சூதாட்டம் கூடாது, புலால் மறுப்பு, நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அப்புறம் இன்னொன்னு கேம்பிளிங். கேம்பிளிங். அது முதல்ல சொன்னேனே மத்தாஜி, சூதாட்டம் கூடாது, சொல்லிட்டீங்களா? புலால் மறுப்பு, புலால் மறுப்பு, இன்டாக்சிகேஷன். அதான் புலால் உண்ணாமை, நோட் மீட் ஈட்டிங். அடுத்தது வந்து சூதாடாமை, இது வந்து நோ கேம்பிளிங். அடுத்தது போதை வஸ்துக்களை தவிர்த்தல், நோ இன்டாக்சிகேஷன். அடுத்தது முறையற்ற உடலுறவு கொள்ளாமை, நோ இல்லிசிட் ரிலேஷன். இது வந்து இந்த 4 கட்டுப்பாட்டு விதிகளையும் நம்ம வந்து கடைபிடிக்கணும் வாழ்க்கையில. எதுக்கு இதை கடைபிடிச்சாதான் பக்தியில நாம வந்து என்ன செய்ய முடியும், முன்னேற முடியும். இது இருந்ததுன்னா நம்ம வந்து அதை நம்மளை வந்து அதல பாதாளத்துல தள்ளி விட்டுடும். இப்ப நெகட்டிவ் என்னென்ன அப்படிங்கறத பார்த்துறோம். என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள், என்னென்ன நியமங்கள் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினமும் 16 மாலைகள் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபம் செய்யணும். நீங்கெல்லாம் எத்தனை பேர் 16 மாலை செய்யறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க எல்லாருமே முயற்சி பண்ணி ஒரு நாளைக்கு வந்து 16 ரவுண்ட் வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்க கடைபிடிங்க. இந்த விதிகளை பின்பற்றுவதில் அலட்சியம் காட்டினால் பக்தி வளர்ச்சி நிச்சயமாக தடைப்படும். நம்மளோட பக்தியை வளர்க்கறது வந்து நம்ம கையில தான் இருக்குது அப்படிங்கிறத இங்க வந்து ரூப கோஸ்வாமி அழகா சொல்லியிருக்கிறாங்க. நாம நினைச்சா இந்த பக்தியில எவ்வளவு சீக்கிரமா முன்னேற முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முன்னேற முடியும். நாம கையில தான் இருக்குது அந்த விஷயங்கள். இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சோம்னா நிச்சயமா நம்ம பக்தியில முன்னேறலாம். அடுத்து 5வதா என்ன சொல்லியிருக்காங்க, அசத் சங்க தியாகம். அது என்ன, சங்க தியாகாத். எந்த சங்கத்தை நம்ம கைவிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்யம் மகாபிரபு சொல்லியிருக்கிறாங்க, ஏய் வைஷ்ணவ ஆச்சார அப்படின்னா என்ன, அசத் சங்க தியாகா. அதாவது
அசத் நல்ல சங்கம்ங்கிறது வேற, சத் சங்கம்ங்கிறது தான் நல்ல சங்கம். அசத் சங்கம்னா என்ன வந்து பௌதீகத்துல உள்ளபடியே சங்கத்தை தியாகம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்க அசத் சங்க தியாகா அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. பக்தர் அல்லாதவர்களின் கர்மிகள், ஞானிகள், யோகிகள் இவங்களுடைய சகவாசத்தெல்லாம் கைவிடுவது யாருடைய கடமை? ஒரு வைஷ்ணவருடைய முக்கிய பண்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் மாதாஜி கர்மிகள், ஞானிகள், யோகிகள்லாம் வந்து பக்தி நிலையில தானே இருக்கிறாங்க, அவங்களோட சகவாசத்தை கைவிடணுமா அப்படின்னு நீங்க உங்க மனசுல தோணுச்சுன்னா, பக்திங்கிறது இங்க வந்து கர்மிங்கிறது வந்து யார சொல்றாங்கன்னா பலன் கருதி செயல்படக்கூடிய கர்மிகள். ஞானிங்கிறது அறுவை ஞானத்தை அறியக்கூடியவர்கள். யோகிகள்ங்கிறது வந்து என்னன்னா அஷ்டாங்க சித்தி, அதாவது அஷ்ட சித்தி எல்லாம் அடைகிறாங்க இல்லையா, அதாவது உடலை குறுக்கிறது, உடலை பெருக்கிறது, காற்று மாதிரி இது பண்றது, கூடு விட்டு கூடு பாயிறது, இந்த யோகம், அந்த அஷ்ட சித்தி இருக்கு இல்லையா, அந்த யோகத்துல பயில்றவங்க. இவங்களுடைய சகவாசத்தெல்லாம் ஒரு வைஷ்ணவன் வந்து கைவிடணும். தவறான சகவாசம் நம்முடைய பக்தி விதையை அழித்து விடும். பக்திங்கிறது ஒரு வந்து விதை. இப்ப நம்ம படிச்சோம்ல, பௌதீகத்துல நம்ம விதை விதைக்கிற மாதிரிதான் பக்தியிலேயே நம்ம விதை விதைக்கிறோம். நம்ம வந்து இந்த பக்தியில விதை விதைச்சோம்னா அது முளைச்சு துளிர் விட்டு அது கொடி கொடியா பல பல விதமா வளர்ந்து கொடி கொடியா வளர்ந்து அது எங்க போகுது? ஆன்மீகவானை கிழித்து கொண்டு பகவானுடைய திருவடியை அடையிறவர்கள் அந்த பக்தி விதை வந்து நிக்காம வளரணும். அதுக்கு வளர்றதுக்கு நம்ம வந்து தண்ணி ஊத்தணும். என்ன தண்ணியை ஊத்தணும்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை தினம் உச்சரிக்கணும், பகவானை பற்றிய கதைகளை கேட்கணும், பகவானை பற்றி கீர்த்தன் பாடணும். இப்ப எடுத்தோன்னே நீங்க ராதா ஜெயமாதா பாடினீங்களா, அது மாதிரி கீர்த்தன் பாடணும். இப்படி எல்லாம் நம்ம வந்து அந்த பக்தியோட விதையை நாம என்ன செய்யணும்? வளர்க்கணும். அது கொடி வளர்ந்து பகவானுடைய திருவடி போறவர்கள் நம்ம வளர்க்கணும். அதுக்கு வந்து இந்த தவறான சகவாசம் என்ன செய்யும்? அந்த வந்து விதையை வந்து அழித்து விடும், முளைக்க விடாம அது தடுத்து விடும். பக்தர்களின் சங்கத்தில் வாழ்வது பக்தி தொண்டின் விதிகளை பின்பற்றுவதற்கு எளிதாகும். நம்ம வந்து நம்ம கூடியிருக்கிற நம்ம சங்கம் எல்லாம் வந்து பக்தர்களுடைய சங்கத்திலேயே நம்ம இருந்துகிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து இந்த விதிகள் எல்லாம் கைப்பற்றுறது நமக்கு ஒன்றும் ஈஸியாவே இருக்கும். ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்களோ அதையே தான் நம்மளும் செய்வோம். நம்ம பௌதிகத்துல இருந்தோம்னா பௌதிகவாதிகள் என்ன செய்யறாங்களோ அதை தான் நம்ம செய்வோம். அதனால நம்ம சுற்றி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னா பக்தர் சங்கமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய ஆச்சாரியர்கள் நமக்கு என்ன வழி காட்டி இருக்கிறாங்களோ அந்த வழிகாட்டுதல் படி நாம வந்து பக்தர்களோட இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முந்தைய ஆச்சாரியர்களை பின்பற்றுதல். நமக்கு முன்னாடி யார் இருக்காங்க? நமக்கு வந்து ஸ்ரீல பிரபுபாதா இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி யார் இருக்கா? பக்தி சித்தாந்த சரஸ்வதி. இப்படி அவங்களுடைய ஆச்சாரிய பரம்பரை இருக்கு. ரூப கோஸ்வாமிகள் வந்து 6 கோஸ்வாமிகளை பத்தி இங்க சொல்லி இருக்கிறாங்க. நரோத்தமதாச தாக்கூர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா தாண்டரே சரண சேவி பக்த சனே வாச அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படின்னா என்ன? 6 கோஸ்வாமிகள் யாராரு? ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி. இவங்களுடைய அடிச்சுவடுகளை நாம் வந்து பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? ஸ்ரீல நரோத்தமதாச தாக்கூரார் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய பாடல்கள் எல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதான் அவங்க சொல்லியிருக்கிறார். பக்தி தொண்டு என்பது ஆச்சாரியர் காட்டிய வழியில் நடப்பதே ஆகும். நமக்கு வந்து தெரியாது பக்தி எப்படி செய்யணுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வீட்டுல வந்து நம்முடைய காரியங்கள் எல்லாம் நம்ம செய்யறோம்னா நம்ம பெற்றோர் நம்மளுடைய பிறந்தவங்க, அதாவது அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்ததை நம்ம செய்யறோம். ஆனா பக்தி வந்து அப்படி கிடையாது. ஒரு குரு ஆச்சாரியர் மூலமா தான் நமக்கு வந்து நடக்க முடியும். அவங்கதான் நமக்கு அதுக்கு சரியான வழியை வந்து நமக்கு காட்டி கொடுப்பாங்க. நம்ம ஒவ்வொரு நிமிடத்தையும் கிருஷ்ண உணர்வுள்ள செயல்பாடுகளால் நிரப்ப வேண்டும். அதான் வந்து என்ன சதா விருத்தி அப்படின்னு சொல்றாங்க. எப்பொழுதும் சதா ஒவ்வொரு நிமிஷமும் 24/7 நம்ம வந்து கிருஷ்ண பக்தியில நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும். அந்த நிலைக்கு நம்ம எல்லாம் வந்துட்டோமான்னா இல்லை. ஆனா வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முயற்சியை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து 6 நம்ம படிச்சிட்டோம். இதெல்லாம் முக்கியமான சாஸ்திர ஆதாரங்களும் இதுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப பகவத்கீதை 4.34 ஸ்லோகத்துல என்ன சொல்லிருக்காங்க? தத்வித்தி பிரணிபாதேனே பரிபிரஷ்னேன சேவையா உபதேசந்தி ஞானம் ஞானினஸ்தத்துவ தர்ஷினக சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா இது உண்மையே அறிய நம்ம வந்து நமக்கு தெரியாது.
பக்தி தொண்டை பத்தி எதுவும் தெரியாது. அது தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஆன்மீக குருவை அணுகணும். அப்ப முன்ன காலத்துல குருகுலம் இருந்தது, நேரா போய் ஆன்மீக குருவுக்கு சேவை செஞ்சாங்க. ஆனா இப்ப முடியாது. அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும், இப்ப நம்மளுடைய வாணி சேவா, வாப்பு சேவான்னெல்லாம் 2 3 சேவை இருக்கு ஆச்சாரியர்கள் செய்யறது. ஒண்ணு வந்து வாணி சேவாங்கிறது நேரடியா குருவுக்கு பணிவிடை செய்யறது. வாப்பு சேவாங்கிறது என்ன, அவருடைய புத்தகங்களை படித்தல். இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு ஆன்மீக குரு அப்படின்னா அவருடைய புஸ்தகங்களை எல்லாம் நம்ம வாசிக்கணும். நம்ம வந்து என்ன செய்யணும், அவர் நிறைய புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறாரு பக்தியை பத்தி. குட்டி குட்டி புக்ஸ் இருக்கு, பெரிய பெரிய புக்ஸ் இருக்கு. நம்ம பகவத்கீதை, பாகவதம், நம்முடைய கிருஷ்ணா புக்கு இதெல்லாம் படிக்கிறோம். அது மாதிரி பாகவதமும் நம்ம வந்து படிக்கணும். அந்த நிலையில நம்ம வந்து என்ன செய்யணும், யாருக்கிட்ட எல்லாம் பாகவத புக்கு இல்லையோ அவங்க எல்லாம் வந்து பாகவத புக்கு வாங்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி அவருக்கு அதுதான் வாப்பு சேவா. அது படிச்சுட்டு வினாக்களை எழுப்ப வேண்டும். அதுல வந்து நமக்கு புரியலையா, அப்போ யாரு நேரடியா குரு இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த சந்தேகங்களை தீர்த்துக்கணும் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. அடுத்தது பகவத்கீதை 9.31 என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌந்தேய பிரதிஜானாதி நமே பக்த பிரணஷ்யதி அப்படின்னா என்ன சொல்றாரு, குந்தியின் மகனே, என் பக்தன் ஒருபோதும் அழிவதில்லை என்று தைரியமாக பிரகடனம் செய்ய என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம பக்தி தொண்டுல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்க வந்து யாராவது ஒருத்தவங்க தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தவறு செஞ்சவங்க பக்தியில இருந்து வீழ்ந்துடுவாங்களா அப்படின்னு அர்ஜுனன் கேட்கும் பொழுது, என்னுடைய பக்தன் ஒரு நாளும் அழிவதில்லை. ஏன்னா எந்த அளவுக்கு அவன் பக்தி செய்யறானோ அந்த அளவுக்கு என்ன செய்ய முடியும், அதுதான் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. 2.40 பாத்தீங்கன்னா, நேஹா விக்ரமம் நாசோஸ்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நான் பக்தி பாதையில் செய்யப்படும் சிறு முயற்சியும் ஒரு சின்ன இப்ப நம்ம படிக்கிறோம்னா அதெல்லாம் ஒரு காலம் வீணா பார்க்குது. அடுத்த ஜென்மத்துல நமக்கு வந்து கை கொடுக்கும். அது ஒருவரை மிகப்பெரிய பயத்திலிருந்து பாதுகாக்கும். பல ஜென்மங்கள் நம்ம வந்து செஞ்ச புண்ணியத்துலதான் நம்ம இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். இந்த ஜென்மத்துல நம்ம செய்யக்கூடியதுல இருந்து அடுத்த ஜென்மம் நமக்கு ஒரு பிறவி கிடைச்சதுன்னா அதுல நம்ம இன்னும் கொஞ்சம் பக்தரா நிலையை அடைவோம். விட்ட இடத்துல இருந்து நம்ம தொடருவோம். இப்ப வந்து பௌதிகத்துல விட்ட இடத்துல தொடர முடியுமா? நான் ஐஏஎஸ் படிச்சுட்டேன், அடுத்த பிறவில நான் வந்து பிறந்தோடனே நான் கலெக்டர்னு சொல்லிக்க முடியாது யாராலையும். ஆனா ஆன்மீகத்துல என்ன செய்ய முடியும், எந்த பக்தி தொண்டுல நம்ம கைவிட்டோமோ அடுத்த பிறவி நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம தொடரலாம் அப்படிங்கறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. குண்டக உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, தத் வித்யானாதாம் ச குரும் ஏவாவி கச்சத் அப்படின்னா என்ன, ஆன்மீக விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள ஒருவர் முறைப்படியான ஒரு குருவை அணுகுவது கட்டாயமாகும். இங்க அதான் சொல்லியிருக்காங்க. 4.34 அதான் சொல்லியிருக்கு. முண்டக உபநிஷத்தும் என்ன சொல்லியிருக்கு, ஒரு குரு மூலமாக நாம வந்து ஆன்மீக விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளணும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. நடைமுறை பயன்பாடு. நடைமுறை பயன்பாடு என்ன, பக்தி என்பது சோம்பேறித்தனமான தியானம் இல்ல. நம்ம போய் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு தியானம் பண்றோம்னு நிறைய சன்னியாசிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த நிலை கிடையாது. அது ஒரு சுறுசுறுப்பான சேவை. இப்ப காலையில போய் நீங்க இஸ்கான் கோயிலுக்கு போனீங்கன்னா காலையில 4:30 மணி நம்ம எந்திரிச்சு 4:30 மணிக்கு ஆரத்தி பார்க்கணும்னா அவங்க எல்லாம் 3 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயில்ல வந்து ஆரத்தி பார்க்க வந்துருவாங்க. குளிக்காம போய் சாமியை கும்பிட முடியாது இல்லையா. அதே மாதிரி சுவாமிக்கு அலங்காரம் பண்றவங்களே என்ன செய்வாங்க, 2 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து கண்டினியூஸா பாத்தீங்கன்னா மங்களாரத்தி இருக்கும், அடுத்தது குரு ஆரத்தி இருக்கும், அடுத்தது வந்து அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வரும். அவங்களும் பாகவதம் படிக்கிறாங்க, அவங்களும் ஜபம் பண்றாங்க. அப்புறம் வந்து மத்தியானத்துலதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அது வரையில் கண்டினியூஸா அவங்களுக்கு வேலை இருக்கும். கிருஷ்ணருக்கு சேவை வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி உட்கார்ந்தெல்லாம் இருக்க முடியாது. போய் உட்கார்ந்துட்டு நான் தியானம் பண்றேன் அப்படின்னு ஒரு போலி சன்னியாசி தான் வந்து கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா இங்க என்ன சுறுசுறுப்பான சேவை, அடுத்தடுத்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து அந்த நடைமுறை பயன்பாடுங்கிறது. யுக்த வைராக்கியம். நவீன கருவிகளை, கணினி, அலைபேசி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில எல்லார் கையிலயும் போன் இருக்குது, என்கிட்ட இப்ப லேப்டாப் இருக்குது. இப்ப எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யறோம், கிருஷ்ணருடைய சேவைக்காக பயன்படுத்துறோம். இந்த போனை வச்சுக்கிட்டு இந்த லேப்டாப் வச்சுக்கிட்டு நம்ம வேற விஷயங்களை கூட நம்ம செய்யலாம். நெட்ல வந்து நிறைய விஷயங்களை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். பௌதிகமானது நல்ல விஷயங்களையும் நம்ம பார்க்க முடியும். ஆனா இது கிருஷ்ணருக்காக நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது வந்து யுக்த வைராக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வினாடியையும் கிருஷ்ண உணர்வுள்ள செயல்களால் நிரப்புதல்.
ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து ஓய்விச்சு போய் உட்காரக்கூடாது. கிருஷ்ணருக்காக நிலைவுல நம்ம வந்து என்ன செய்யணும், நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும். இதுதான் வந்து நடைமுறையில நாம செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 6 கொள்கைகளையும் தீவிரமாக பின்பற்றினால் இந்த மனித பிறவிலேயே கிருஷ்ணரை அடையலாம். இந்த பிறவிலேயே பகவானை சென்றடையணும்னு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாம் என்ன செய்யணும், நம்ம 2வது சாப்டர்ல படிச்சதா 2வது பாத்துல படிச்சது எதையுமே நம்ம செய்யக்கூடாது. 3வது பாத்துல எதெல்லாம் படிச்சிருக்கோமோ அது எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். உற்சாகம், நம்பிக்கை மற்றும் பொறுமையுடன் முன்னேறுங்கள். உற்சாகத்தோட நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல ஈடுபடணும், நம்பிக்கை வைக்கணும், பொறுமை காத்திருக்கணும். பகவானுடைய கருணைக்காக நம்ம காத்திருக்கணும். இது எல்லாம் இருந்தாதான் இப்ப பாத்தீங்கன்னா இங்க படிக்கட்டு இருக்கு. படிப்படியாதான் நம்ம வந்து பக்தியில முன்னேறணுமே தவிர சவால்னு நம்ம போய் முன்னேறிட முடியாது. அதுக்கு காலம் கிடைக்கும். அது வரையிலும் நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. जय श्रील प्रभुपादा की जय. जय रामाचार्य हरिदास ठाकुर की जय All glories to the assembled devotees. Hare जय Krishna Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. कृष्ण कृष्ण மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. எல்லாரும் பக்தி விருக்ஷால எந்த குரூப்ல இருக்காங்கன்னு சொல்லி பத்மா மாதாஜி ஒவ்வொருத்தரையும் கேட்க சொல்லியிருக்காங்க மாதாஜி. அதாவது சென்னைனா BB2ன்னு வருமா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எந்தெந்த குரூப்னு சொல்ல சொல்லியிருக்காங்க மாதாஜி. அது ஒண்ணு. அப்புறம் இப்ப இன்னைக்கு வந்திருக்கவங்கள யாரோ ஒருத்தவங்களோட நேம் தெரியல மாதாஜி. அது வெறும் நம்பர் மாதிரி வந்திருக்கு. 4SF5CR அப்படி வந்திருக்கு. அவங்க மாதாஜி கொஞ்சம் உங்களோட நேமும் நம்பரும் போட்டுருங்க மாதாஜி. அவங்க காணுமே, அவங்க போயிட்டாங்க உள்ளக்கா. இருக்காங்க மாதாஜி, அதுல அவங்க இருக்காங்க. அது வெறும் நம்பர்ஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, ஒரே டவுட்டு. இந்த தாக்கூர் ரூபசாமி சொன்னேன் இல்லையா, அது வந்து இந்த 32 பேர்ல ஒருத்தரா வராரா? யாரு? தாக்கூர் தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, பக்தி வினோத தாக்கூர். ஆமா, 32 அதுக்கு வேற பேர் சொன்னேன். பக்தி வினோத தாக்கூர்னா அந்த இதுல வராரு 32 பேர்ல. நரோத்தம தாக்கூர் சொன்னா அது அந்த ஸ்லைடுல வந்திருந்தது. அதுதான் நரோத்தம தாக்கூர்னு சொன்னா, பக்தி வினோத தாக்கூர்னு சொன்னா. பக்தி வினோத தாக்கூர்னா அது 32 பேர்ல வராங்க, அது தெரியும். வேற என்னமோ அதான் நரோத்தம தாக்கூர். நரோத்தம தாஸ் தாக்கூர் வந்து பாடினவர். நமக்கு வந்து வைஷ்ணவ புக்ல பாத்தீங்கன்னா அவரோட பேர் இருக்கும். நிறைய பாடல் எல்லாம் எழுதியிருக்கிறாரு. தனி இந்த 32 பேர்ல வரல. ஓகே ஓகே ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க சொல்றவங்க யாருமே இங்க இல்ல மாதாஜி, லீவ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படியா? ஆனா இதுல காமிக்குது மாதாஜி. இன்னும் உங்களுக்கு காமிக்குதா? எனக்கு காமிக்கலையே. இல்ல, இப்ப இல்ல. இவ்வளவு நேரம் இருந்தது. இப்ப அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், பத்மா மாதாஜிக்கும் அவங்கள. ஆனா அவங்க நேமும் நம்பரும் தெரியல மாதாஜி. ஆனா நீங்க வந்து உள்ள நுழைஞ்சனே என்கிட்ட போட்டிருந்தேன் மாதாஜி. குரூப்ல 2 வாட்டி மெசேஜ் போட்டிருந்தேன் அவங்களுக்கு. நீங்க நம்பரும் நேம் கொடுங்கன்னு கொடுக்கல அவங்க. ஆனா கொடுக்கலன்னா என்ன பண்ண முடியும், அவங்க சொல்லுங்க. மாதாஜி, என்னோட நேம் வந்து எஸ் கீதானே கூட சொல்லுங்க. கீதா கேன்னு போட்டு அது வருது. மாதாஜி நோட் பண்ணீங்க? ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பாட